மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். வணக்கம். வணக்கம். இப்போ வந்து ஒரு செவலை காலக்கண்ணை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க. உங்கள் பேர் இருக்கிற இடம் பற்றி சொல்லிடுங்க. என்னோட பேர் பார்த்தீங்கன்னா கார் வேந்தனுங்க. வேந்தன் காங்கேயம் கேட்டல் ஃபார்ம் முத்தூருங்க. சரிங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மட்டம் முத்தூருங்க. சரிங்க. முத்தூர் பக்கம் ரங்கப்பையங்காடு கிராமங்க. சரிங்க. அங்கே தான் நாங்கள் வந்து காலையில் வச்சுட்டு இருக்கோம். இனவர்த்தி காலை வச்சுட்டு இருக்கிறோங்க. சரிங்க. அது பிறகு நல்ல கண்ணுகள் எடுத்து வெளியில கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சரிங்க. இது நம்ம காலைக்கு பிறந்தவங்க, இது வேற காலைக்கு பிறந்த கண்ணுங்க. சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செவலைங்க வெளிர் செவலையாக தான் வருங்க. சரிங்க. செவலையில் குறா டைப்ல வருங்க, செங்கோரா டைப்ல வருங்க. சரிங்க. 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 நல்லா கோபர் திமிழுங்க. சரிங்க. சரிங்க. நடக்கும்போது அந்த குந்த காடுங்க, ஒரு துளி திமிழ் சாயாதுங்க. சரிங்க. சரிங்க. நல்லா பெரிய காளையாகும்னால பெருங்கூட்டு காளையாகுங்க. சரிங்க. சரிங்க. இன்னும் மூக்கு குத்துலிங்க. சரிங்க. சரி, அது ஒருத்தர் இருக்கு. ஆனால் கொஞ்சம் மிரட்டினா பயந்துக்குதுங்க. பயந்துக்குதுங்க. ஆமாம் ஆமாங்க. ஏன் இன்னும் மூக்கு குத்தாம வச்சிருக்கீங்க? இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இதோட பயன்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சலையிறது கூட கேட்பாங்க நிறைய பேர். எதுக்குங்க சலையிறதுன்னு சொல்லுவாங்க? அது எதுக்குங்க? வீரப்பூர் பக்கமெல்லாம் வந்து ஒரு ஃபெஸ்டிவலாட்டுக்கு வந்து கொண்டாடுவாங்க. அதுக்கு வந்து அந்த எருதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்க. சரிங்க. சரி, அதுக்காக வந்து வச்சிருப்பாங்க. சரிங்க. சரிங்க. சரி, அதுக்கு வந்து மூக்கு குத்தாம காய் மட்டும் தட்டிடுவாங்க, காது வாட்டாமே வச்சு வச்சிருப்பாங்க. அதனால மூக்கு குத்தாம வந்து இந்த கலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்பாங்க. இந்த கொஞ்சம் லைட்டா கலர் மாதிரி இது மாதிரி செங்கன்னு வந்து எச்சவாய் சேவப்பு வந்து காய் சேவப்பு வர்றது, இந்த வெளிர் சேவலையே வர்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது என்ன காய் சிவப்பா இருக்குங்களா? இது காய் வந்து ஃபுல்லா சேகப்பா தான் இருக்குங்க. சரி. சரிங்க. சரி. சரிங்க. கருப்பு கம்மியா இருக்குங்க. இந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா சேவப்பு கலர்ல தெரியுங்களா? அந்த கண்ணோட சூட்டு, இந்த கண் சூடு சேவப்புல தெரியுங்க. வாங்க, இந்த எச்சவாய் பாத்தீங்கன்னா அதுவும் சேவப்புல தெரியும். எச்சவாய்னா சாணி போற இடம். சரி. சரிங்க. சாணி போற இடம் சேவப்புல தான் தெரியும். சரி. சரிங்க. சரி. சரிங்க. கால் கருப்பு வராதுங்க, ஒரே செவலையாத்தான் வருங்க. சரி. சரிங்க. அதனால பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்ல பிரமாண்டமா வருங்க, நல்ல காளையா. சரிங்க. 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 நீங்க அதுக்கு வச்சிருக்கலாமுங்க. இது என்னென்ன பயன்பாடுகளை வச்சிருக்கலாம் பாத்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டுக்கு வச்சிருக்கலாமுங்க. சரிங்க. ஜல்லிக்கட்டுக்கு டியூன் பெருசக்குன்னு வந்து பார்த்தாங்க அப்படின்னா கூட சரிங்க, நீங்க அழகுக்கு வச்சிருக்கலாம். ஒரு காலம் வீட்டுல நல்லா கெத்துக்கு வச்சிருக்கணும் அப்படின்னு வச்சிருக்கலாமுங்க. சரி. சரிங்க. காங்கிய மாடுக்கு இனவர்த்திக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துறது நல்லதுங்க. இது வேண்டாங்க. ஏன்னா நிறக்கால பார்த்தாலும் அதே மாதிரி கண்ணுகள் விழுவுங்க. அதனால பூச்சிக்கு தவிர்த்துறது நல்லதுங்க. சரிங்க. மற்றபடி கண்ணு நல்ல கண்ணுங்க. சரி. சரிங்க. சோ குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சோ குவாலிட்டி கண்ணுங்க. சரிங்க. ஆனா வந்து இந்த பூச்சிக்கு பத்தாதுங்க. பூச்சிக்கு பத்தாது. ஓகே. கண்ணுல எல்லாம் உடல் பரப்பு எல்லாமே இருக்குது, நிறக்கால் இல்லாதனால பூச்சிகளுக்கு பத்தாதுங்க. நிறக்கால் வந்து கண்ணு பூச்சிக்கு A கிளாஸ் கண்ணா வருங்க. சரி. சரிங்க. சரி. சரிங்க. நல்ல சிறு மூஞ்சிங்க, அருந்தாடை. சரிங்க. தொப்புள் இருக்காதுங்க, வால் இறக்கம் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல திமிழ். சரிங்க. முகத்துல நல்ல சின்ன முகமுங்க. சரிங்க. அருங்காது. கொம்பு பாத்தீங்கன்னா நல்ல நேர் கொம்பா வருங்க. வயசு 1.5 வயசு தானுங்க. வயசு 1.5 வயசு ஆச்சு. பல்லு போடுறதுக்கு இன்னும் ஒரு 6-2 மாசம். பல்லு போடுறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இன்னும் 10 மாசம் ஆயிரும். 10 மாசம் ஆயிரும். 10 மாசம் இல்லாம இது பல்லு போடும். கடைசிக்கு ஒரு 6 to 8 மாசத்துக்கு மேலதான் பல்லு போடும். 1.5 வருஷத்துக்கு நல்ல ஹைட் இருக்குதுங்க. 1.5 வருஷத்துக்கு நல்ல ஹைட் இருக்குதுங்க. சரிங்க. திமிழ் ஆடுதுங்களா? அது ஒரு சைடு திமிழ் நடக்கும்போது எப்பவுமே கோபுர திமிழ் பொறுத்தளவுக்கு பார்த்தா நடக்கும்போது அந்த கொஞ்சம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஆடி தான் போகும். கோபுர திமிழ்னு சொல்றதுங்களா? கோபுர திமிழ் சொல்றதுங்க. சரிங்க. இது ஆடுதுங்க. சாயாதல்லுங்க. இங்க சாயுத பாரு, நீங்களே காட்டுங்க, வீடியோலயே காட்டுங்க. இங்க சாயுதுங்களா அந்த நேரு? அல்ல ஆடும் இல்ல ஃபியூச்சர்ல ஆடுறது ஆடுங்க, எங்கேயும் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி சாயாதுங்க. எங்கேயும் சாயாதுங்க. சரிங்க. நல்ல அழகு. இதே மாதிரி மேப்பிள் வச்சிருந்தா என்னைக்கும் சாயாது. சரி. சரிங்க. இது என்ன ரேட் சொல்றீங்க? இது 37,500 சொல்லியிருக்கிறோங்க. 37,500ங்களா? ஆமா ஆமாங்க. ஃபைனல் ரேட்டுங்க? தொடர்பு கொண்டா அனுசரிச்சு கொடுக்கலாமுங்க. சரி. சரிங்க. சரி. சரிங்க. இந்த 1000 என்ன பண்ண கொடுக்கலாம். மற்றபடி அங்கலட்சணம் எல்லாம் இருக்குங்க. அங்கலட்சணம் எல்லா அங்கலட்சணமும் இருக்குதுங்க. ஆனா இனச்சேர்க்கைக்கு மட்டும் வேண்டாம்னு சொல்றீங்க. இனச்சேர்க்கைக்கு தவிர்த்தர நல்லதுங்க. அவங்க கொண்டு பயன்படுத்த நாம சொல்ல முடியாதுங்க. அதே நம்ம சொல்ல வேண்டிய கடமை பயன்படுத்த முடியும். ஆனா அந்த நிறக்கால் கரெக்டா வராதுன்னு சொல்றீங்க. நிறம் வந்து பாத்தீங்கன்னா கருக்காய் ஏறாதுங்க. சரி. சரி. அதனால வந்து ஆகாது. காங்காயத்துக்கே கருக்காய் தான் அழகு. காங்கியனால கருக்காய் தான் அழகுங்க. அதே மேல கருவணி வரும், 4 கால் கருப்பு வரணுங்க. அதேங்க. நல்லா அதுதான் மெயினுங்க. சரிங்க. சரி. அது வராது அப்படிங்கறனால இது ஜோடி ஓட்டு ஓடுறவங்களுக்கு வச்சுக்குவாங்க. சரிங்க. சரி. ஏன்னா நல்லா எருதுனால நல்லா முரட்டை எருது ஆகுங்க. சரி. சரி. நல்லா வச்சுக்குவாங்க. ஆமாங்க. ஹைட் எல்லாம் நல்ல ஹைட் வரும். ஹைட் நல்ல ஹைட் வரும். நல்ல பெருங்கூட்டு மாடு தானுங்க. சரி. இதெல்லாம் நேரம் 4 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுல இருந்து பிறந்ததுங்க. சரிங்க. சரி. பெருங்கூட்டு மாடு நல்ல பெருங்கூட்டு காலத்தை சேர்த்துனோம்னாங்க. சரிங்க. சரிங்க. கண் நல்ல கண்ணுங்க. சரிங்க. இது ஃபைனல் வந்து கூப்பிட்டாங்கன்னா அனுசரிச்சு பேசிக்கலாமுங்க. சரி. சரிங்க. 37,500 சொல்லியிருக்கீங்க. ஆமா ஆமாங்க. சரிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஜாயிண்ட் வாடகையோடு பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். சரி. சரிங்க. சரிங்க. ஜாயிண்ட் வாடகையோடு போட்டு கூட பாதி வாடகை மட்டும் கொடுத்தா கூட போதுங்க. அப்படியுமே கூட வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்க. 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 கொஞ்சம் தூக்கி பிடிங்க. கண்ணில் நல்லா. இப்போ அப்படியே உங்க பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க. என்னோட பேர் கார் வேந்தனுங்க. சரிங்க. ஊர் வந்து முத்தூருங்க. சரிங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க. சரிங்க. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 98654ங்க. சரிங்க. 893117ங்க. சரிங்க. ஒரு நம்பர் இருக்குங்க. இதுல வாட்ஸ்அப் எல்லாமே இருக்குங்களா? வாட்ஸ்அப் இது எல்லாமே ஒரே நம்பர் தான். சரி. ரைட். சரிங்க. நீங்க சொன்ன நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. இது வந்து நாளைக்கு பெருசான எது மாதிரி வரும் அப்படிங்கறத நான் ஸ்கிரீன்ல ஒரு இதுல காட்டிருங்க. சரிங்க. இது பாத்தீங்கன்னா இமேஜ் அனுப்பிச்சு விடுங்க. ஒரு மயிலக்கால நாம கொடுத்த மயிலக்கால தானுங்க. சரிங்க. அந்த மயிலக்கால இதே மாதிரி தான் வந்ததுங்க. சரிங்க. இதே மாதிரி கல்ல வாங்கி கொடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கற காட்டிடலாமுங்க. சரிங்க. சரிங்க. அதையுமே வந்து பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு புரியுங்க, நல்ல கண்ணா வருமா அப்படிங்கறத ஒரு பயமெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதுக்காக தானுங்க. சரிங்க. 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 நீங்க சொன்ன நம்பருக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரி. நீங்க பார்த்து அனுசரிச்சு கொடுத்துருங்க. சரி.
நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி.